ஒரு ஐலாண்ட்ல மனிதர்களை விட பூனையோட பாப்புலேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அயோஷிமா அப்படின்ற சின்ன ஐலாண்ட்ல கேட்ஸ் அதிகமா இருக்குதுங்க. இது ஜப்பான்ல இருக்கு. ஆனா இந்த ஐலாண்ட்ல மட்டும் எப்படி கேட்ஸ் அதிகமா இருக்குன்னு தெரியுமா? ஒரு காலத்துல இந்த ஐலாண்ட்ல இருக்கிற மக்கள் சில்க் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு எலி தொல்லை ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுங்க. அந்த ஒரு எலி தொல்லையை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு ஐலாண்ட்ல கேட்ஸ் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த கேட்ஸ் எல்லாமே அந்த வில்லேஜ்லயே ஸ்டே பண்ணி. இதுதான் இந்த ஐலாண்டோட ஸ்டோரி. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. கேட் லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏதாச்சும் சஜஷன் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.